ஆஸ்மா வெர்சஸ் சிஓபிடி இன்னும் ரெண்டு ஒரே வியாதி தானா அப்படின்னு நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. ரெண்டு வியாதியிலுமே வீசிங் அப்படிங்கிற மூச்சு வரப்ப விசில் அடிக்கிற சத்தம் கேட்கும், மூச்சு திணறல் வரும். ஆனால் ரெண்டு வியாதியும் வேற. ஆஸ்துமா குறிப்பாக பரம்பரை வியாதி, குழந்தைங்களுக்கு, கொஞ்சம் மிடில் ஏஜ் பர்சன்ஸ்க்கு வரும், ஈஸியாக குணப்படுத்த முடியும். ஆனால் சிஓபிடிங்கிறது ஸ்மோக்கர்ஸ்க்கு வர்ற வீசிங்கோட இருக்க ஒரு வியாதி. இது நிரந்தர டேமேஜை நுரையீரலை ஏற்படுத்திடும். இதை 100% குணப்படுத்த முடியாது.